ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேலம் பத்மா சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சேலம் ஸ்பெஷல் குஞ்சு கருவாடு பொரியல். இது பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்தவங்களுக்கு, அப்புறம் நெஞ்சில் சளி இருக்கிறவங்க அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு பேன் வச்சிருக்கேன். இப்போ இதில் நான் வந்து 100 கிராம் அளவுக்கு இந்த மாதிரி குஞ்சு கருவாடு எடுத்து வச்சிருக்கேன். இதை போட்டு லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். அப்போதான் இந்த இதில் ஒட்டியிருக்கிற மண்ணெல்லாம் நமக்கு உதிரும். லைட்டாக வறுக்கலாம். இப்போ பாருங்க, இது வறுபட்டுருச்சு. தொட்டா சுடணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு 3-4 வாட்டி பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்போதான் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா போகும். இப்போ ஆறினோடனே நான் அலசி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் பேன் வச்சிருக்கேன். இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் 1/2 டீஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சிச்சு. நான் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அது போட்டுடலாம். ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டுடலாம். பூண்டு எவ்வளவு வேணுமோ போட்டுக்கலாம், உங்க டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நான் கழுவி வச்சு அந்த கருவாடை போட்டுறேன். பாருங்க, 4-5 வாட்டி கழுவிட்டேன். அப்பதான் நல்லா சுத்தமா இருக்கும். இல்லை மண் இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. அதனால நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு 1 நிமிஷம் வதக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி, இப்போ தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நான் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கேன். அதை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுறலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்துட்டோம். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இப்போ நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி வச்சிருக்கேன். அது போட்டுடலாம். ஏன்னா நம்ம சளிக்கு எடுத்துக்கும் போது மிளகு தூள் கடைசியாக போடும்போது நல்லா இருக்கும். தேங்காய் துருவல். அவ்வளோதாங்க, நம்ம குஞ்சு கருவாடு பொரியல் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.